இன்றைக்கி மார்னிங் குக்கிங்லேருந்து வந்து என்னோடய டே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லன்ச் தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லன்ச்சுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சாம்பார். இங்கே வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். ஸோ பருப்பு வெந்ததுக்கப்புறம் சாம்பார் வந்து எல்லாத்தையும் போட்டு வேக வைக்கணும். முள்ளங்கி வந்து வதக்கிட்டுருக்கேன். முள்ளங்கி சாம்பார் வைக்கும்போது எப்பயுமே ஃபஸ்ட் வதக்கிடுவேன். வதக்கினதுக்கப்புறம் தான் வந்து அதில் ஆட் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ முள்ளங்கி சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல், அவரைக்காய்க்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ முள்ளங்கி சாம்பார், அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக் புர்ஜி வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி செஞ்சால் போதும். அதனால இதை ஃபஸ்ட் ரெடி பண்ணோம். இதை ரெடி பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சேமியா உப்புமா இது முடிச்சதுக்கப்புறம் பண்ணோம். ஸோ ஆறி போகாது, சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஹலோ, ஈவினிங் ஆயாச்சு. இது வந்து என்னோடய பிஸ்கெட் டைம்னு சொல்லலாம். பால், அதுக்கப்புறம் இல்லைனா லெமன் டீ, அது மாதிரி எப்பயாவது வந்து நான் இதெல்லாம் குடிப்பேன். பட் டெய்லி குடிக்கிறதுலாம் வந்து கிடையாது. ஸோ ஆஃபீஸ் ஒர்க் முடிஞ்சிச்சு. ஃபைனலி வீக்கெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இனி வர டேஸில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத பிளான் பண்ணிவிட்டு டு டூ லிஸ்ட்லாம் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டு டூ லிஸ்ட்டில் நிறையா அப்டேட் பண்ணுவோம். ஆனால் டெய்லி அதை பண்ணி முடிச்சிருமா, எல்லா டேயும் ப்ரொடக்டிவாக இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. சில நாள் வந்து அப்படியே விட்டுருவோம். நிறைய டைம் வந்து டு டூ லிஸ்ட் பக்கமே வந்து போக மாட்டோம். பட் கொஞ்ச நாளாகவே வந்து நான் வந்து சில திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ட்ரஸ்ட் மீ, டு டூ லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்து நான் மார்னிங் எழுந்திரிச்சோன்னே வந்து இன்றைக்கி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவேன். அப்படி பிளான் பண்ணுறதை விட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நாளும் வந்து பிளான் பண்ணி வச்சுருவேன். ஸோ எந்திரிக்கும் போதே நைட்டு வந்து நம்ம ட்ராக்கர்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு தூங்கிடுவேன் நான். அடுத்த மார்னிங் எந்திரிக்கும் போது ஓகே இந்தந்த ஒர்க்ஸ்லாம் இருக்குது, நம்ம வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர்டாக படுத்து எழுந்திரிப்போம். அண்ட் நம்ம பிரெயினும் அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாம் இருக்குது அப்படின்றத பிளான் பண்ணிக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து இந்த ஒர்க்கை நம்ம இப்போ இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடணும், இதை இவ்வளோ முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுக்கும் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங் வந்து ஆப்வியஸ்லி ரொம்ப இம்பார்ட்டன்ட், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் மல்டி டாஸ்கிங்ன்ற பேரில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு வந்து நம்ம நிறைய இடம் கொடுப்போம். எப்படின்னா நான் வந்து என்ன நினைப்பேன்னா, ஓகே நம்ம வந்து சாங்ஸ் ஏதாவது பார்த்துட்டே வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாங்ஸ் பார்த்துட்டே இருப்பேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இந்த சாங் நல்லா இருக்கே, நம்ம இது மட்டும் ஒன்று மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேலையை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு இருக்கும். அப்புறம் சாங் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா அப்படியே டைம் ஃபுல்லாக எனக்கு வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மெயினாக நம்ம டு டூ லிஸ்ட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு திருப்பி ரிமைண்ட் ஆகிட்டு இருக்கணும். மேபி உங்களோட ட்ராக்கர் அதெல்லாம் வந்து கண்ணில் படுற மாதிரி வச்சு டு டூ லிஸ்ட்டை திருப்பி நீங்கள் பாருங்கள். இன்கேஸ் அந்த பழக்கம் இல்லைன்னா என்ன மாதிரி ஸ்டிக்கி நோட்ஸ் வச்சு நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுவீங்களோ லேப்டாப்லையோ சிஸ்டம் மானிட்டர் மாதிரியோ அப்படியே ஸ்டிக் பண்ணி வச்சுருங்க. ஸோ ஸ்டிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது பார்க்கும்போது தான் ஓகே இந்த ஒர்க் இருக்குது, இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரே ஒர்க்கில் அப்படியே லேகிங்காக இல்லாமல் திருப்பி ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போது இன்றைக்கி வந்து என்னால் 2 வேலை தான் பண்ண முடியும், அதுக்கேற்ற மாதிரி தான் டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் நான் 2 வேலை மட்டும் என்னோட லிஸ்ட்டு போட்டு வச்சுக்க மாட்டேன், 4 வேலையாக போட்டு வச்சுருப்பேன். ஸோ 4 வேலைங்கும் போது நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக 4 வேலையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சு வச்சுருப்போம். பட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு வேலையை விட்டுட்டு 3 வேலையாவது பண்ணி முடிப்போம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 வேலையை வந்து முடிச்சிட்டோம், எக்ஸ்ட்ராவாகவும் ஒரு வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லா நாளும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்மளோட லிஸ்ட்டில் நம்ம பண்ண வேண்டிய வேலையை வந்து கரெக்டாக முடிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக வேலையை வச்சுருந்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. அண்ட் மெயினாக வந்து என்னென்னா நீங்கள் நடுவில் பிரேக் எடுக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு எந்திரிக்கிறது, நடுவில் போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறது, ரொம்ப அப்படியே டயர்டாக இருக்குது அது மாதிரி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் போய் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வருது, இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு ரிலாக்ஸ்டாக திருப்பி நெக்ஸ்ட் வேலை பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆஃபீஸ் நான் முடித்தேன். ஆஃபீஸ் முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் இது மாதிரி ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி நம்ம படத்தை கொஞ்சம் நேரம் வாட்ஸ்அப் அதெல்லாம் செக் பண்ணுவோம், ரொம்ப நேரம் ஆஃபீஸில் இருக்கும்போது நம்ம தான் செக் பண்ணவே இல்லை, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து வாட்ஸ்அப் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கரெக்டாக எனக்கு தெரியும், அதில் போனேன்னா அதில் அப்படியே முடிக்கிடுவேன் அப்படின்னு தெரியும். அலாரம் கரெக்டாக வச்சுருந்தேன். ஒரு ½ அன் ஹவரில் நம்ம வந்து திருப்பி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுருந்தேன். அலாரம் அடிச்சோடனே ஓகே நம்ம வந்து போதும், நம்ம நல்லா பார்த்துட்டோம், நெக்ஸ்ட் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் டு டூ லிஸ்ட்டில் இருக்கிறது பண்ண முடியல, அப்போ நீங்கள் டைவர்ட் ஆகிறீங்க அப்படின்னா ரிமைண்டர்ஸ் வச்சுக்கோங்க. பார்க்குற இடத்துல டு டூ லிஸ்ட் ஸ்டிக்கியில் வந்து என்னென்ன திங்ஸ் வேணுமோ, என்ன திங்ஸ்ன்னு இல்லை, என்னென்ன பண்ணணுமோ அந்த ஒர்க்கெல்லாம் வந்து ஸ்டிக்கில் எழுதி எங்கெங்கே நீங்கள் போகிறீங்க, எங்கெங்கெல்லாம் வந்து அதை பார்த்தா வந்து உங்களுக்கு ரிமைண்ட் ஆகுமோ
அது மாதிரி அங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாபி, அதுக்கப்புறம் வந்து செல்ஃப் ரொட்டீன், செல்ஃப் கேர் இது எல்லாமே வந்து நம்ம பண்ண மாட்டோம். இன்கேஸ் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னாலும் உங்களோட டு டூ லிஸ்ட்டில் வந்து அதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் டிக் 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 பண்ணிட்டு வரும்போது ஒரு சந்தோஷமும் இருக்கும், அதே சமயத்தில் எல்லாமே நம்ம பண்ணி முடிச்சிடுவோம். அதுதான் மெயினாக வந்து இப்போது வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வேலை என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் என் வேலை தொட்டு இது பர்கர் பன்ஸ் இருக்குல்ல, ஸ்லைடர் பன்ஸ் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த பன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். அஃப்கோர்ஸ் யூடியூப் பார்த்து தான் பண்ணணும், நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணதே இல்லை. பட் என்னென்ன வேணுமோ மைதா, உப்பு எல்லாமே வந்து வீட்டில் இருக்குது. ஸோ அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சக்ஸஸ் ஆகுதா சொதப்புதா அப்படின்றது தெரியல. ஸோ என்ன ஆனாலும் உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டை காட்டுறேன். இன்கேஸ் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா என்னென்ன நான் பண்ணேன் அப்படின்றதே ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அது எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃபை வந்து க்ளீன் பண்ணணும். என்னோடய பெட்ரூமில் ஒரு ஷெல்ஃப், அந்த ஷெல்ஃப் வந்து எப்பயுமே காலியாக தான் இருக்கணும். எப்பயாவது சின்ன சின்ன திங்ஸ் மட்டும் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வச்சுருந்தேன். பட் அதை போய் மேலே போட்டு கச்சன்னு ஆயிடுச்சு. ஒரு 2 வீக்ஸ் அதை வந்து நான் எடுத்து தேவையில்லாத திங்ஸ் நான் எடுத்து பிளேஸ் போகலாம் மாதிரி நான் வைக்கவே இல்லை. ரொம்ப அப்படியே மேலே மழை மாதிரி இருக்குது. அதை க்ளீன் பண்ண போகிறேன். அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்த வேலையை வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் போய் நம்ம க்ளீன் பண்ணி வந்துடலாம். ஆஸ் யூ கேன் சி ரொம்ப மோசமாக இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். என்னோடய ஆர்ட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் நைட்டு யூஸ் பண்ணுற க்ரீம்ஸு, ஷாம்பூ எல்லாத்தையும் வந்து அப்படியே வச்சு ஒரு பெரிய பைல் ஆகிடுச்சு பொம்மைலாம் மேலே வச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாட்டியோட லெட்டர்ஸு. ஸோ பாட்டி வந்து என் பர்த்டேக்கு எப்போ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் எது வந்துச்சுனாலும் வந்து எனக்கு லெட்டர் போடுவாங்க. இப்போ நம்ம என்ன தான் இமெயில், வாட்ஸ்அப் அப்படின்னு அப்கிரேட் ஆகிட்டாலும் இந்த மாதிரி லெட்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ஆக்சுவலி சந்தோஷமாக இருக்கும். ஸோ பாட்டி வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டோன்ஸோ இந்த சம்கியோ அது மாதிரி எல்லாம் வந்து வச்சு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி அனுப்புவாங்க. அண்ட் கண்டிப்பாக ஒரு சாமி படம் இருக்கும், சாமி படம் வச்சு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. நான் வந்து அந்த ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி அப்படியே எல்லாம் தெரிகிற மாதிரி ஒன்றா அடுக்கி வச்சுருந்தேன். பட் இது கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் இதை ப்ராப்பராக ஃபைல் பண்ணி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது எடுக்கும்போதே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் இந்த 2 பொம்மை வந்து என்னோட ரொம்ப ஃபேவரெட். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய 2 பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தது பர்த்டேக்காக தான். இது ஃபஸ்ட்டு வந்துச்சு, அதுக்கப்புறம் இது வந்துச்சு. எனக்கு மினியன் கேரக்டர் வந்து ரொம்ப பிடிக்கும். எந்த திங் வாங்கினாலும் அதில் ஏதாவது மினியன் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து யோசிக்கவே மாட்டேன், வாங்கிடுவேன். ப்ளஸ் இந்த கேட்டர் பில்லரும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிகாஸ் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அதனால் ரொம்ப பிடிக்கும். மற்ற பொம்மை எல்லா பொம்மையும் வந்து இந்த வீட்டில் ஆக்சுவலி ஷெல்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதனால வெளியே வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக டஸ்ட் ஆகி ரொம்ப மோசமாயிடும். அண்ட் வைக்கிறதுக்கும் வந்து கம்ஃபர்டபுளான பிளேஸில் எல்லாத்தையும் வந்து நான் தூக்கி மேலே டப்பாவில் வச்சுருக்கேன். இது 2 மட்டும் எப்பயுமே வந்து கீழே எடுத்து வச்சுருப்பேன். குட்டீஸ் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க எடுத்து விளையாடுவாங்க. பட் இதை டேமேஜ் பண்ணுற மாதிரி ரொம்ப சேட்டைக்கார பசங்க வராங்க அப்படின்னா இதெல்லாம் கொடுக்க மாட்டேன். பட் நார்மல் விளையாண்டுட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னா நான் கொடுத்துருவேன். ஸோ ஃபார் யாருமே இது டேமேஜ் பண்ணல. ஸோ அதுக்காக தான் இது வந்து எப்பயுமே இங்கே கீழே இருக்கும். இதுவும் வந்து இங்கே பெட்ரூம்லேயே தான் வைக்கணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு நல்ல பிளேஸ் தான் தேடி வைக்கணும். க்ளீனிங் ஓவர் ஆயிடுச்சு. ஒரு 15 மினிட்ஸ் ஆயிருக்கும், அவ்வளோதான். இங்கே தேவையான ஐட்டம்ஸு அப்படி மெயினாக இருக்க வேண்டிய ஐட்டம்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய நைட் க்ளீனப், அதுக்கப்புறம் நைட் நான் யூஸ் பண்ணுற ஸ்கின் கேர் ரொட்டீனுக்கு யூஸ் ஆகிற திங்ஸு, அப்புறம் கொஞ்சம் ஸ்டேஷ்னரிஸ், இது மட்டும்தான் மெயினாக இந்த ஷெல்ஃபில் இருக்க வேண்டியது. இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு, அப்புறம் ஃபோனு அதெல்லாம் வந்து வைக்கிறதுக்காக தான் இந்த ஸ்பேஸ் நான் மெயினாக வச்சுருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல வந்து என்னோடய ட்ராக்கர்ஸு, அப்புறம் குட்டி நோட்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் மெயினாக நான் டெய்லி யூஸ் பண்ணுவேன். அதனால் இதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். மற்ற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஆர்ட் ஒர்க்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான். உங்களுக்கு எல்லாத்தையும் அப்படியே காட்டுறேன். இது வந்து நானே காமிச்சேன் இல்லையா, நான் சும்மா ட்ரா பண்ணி வச்சுருந்த டூடுல்ஸு. அப்புறம் பின்னாடி இருக்கிறது வந்து அந்த பிளேட்டில் நான் பண்ண ஆர்ட் ஒர்க், அப்புறம் கொஞ்சம் ஸ்டேஷ்னரிஸ், அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸு. இது வந்து பேப்பர் ரோல்ஸ் வச்சு நான் ஒரு கேன்வாஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இனிமேல் தான் பெயிண்ட் பண்ணணும். இன்னும் பெயிண்ட் பண்ணல. ஸோ பெயிண்ட் பண்ணுறதுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இங்கே மெயினாக ஞாபகம் இருக்கிறதுக்காக முன்னாடி வச்சுருக்கேன். அப்புறம் என்னோடய மினியன், இது வந்து ஒரு தீபாவளிக்கு என்னோடய ஃப்ரெண்ட் பண்ண கிஃப்ட்டு. இது ஹேண்ட்மேட் கிஃப்ட். இதில் ஆக்சுவலி லைட் எரியும். இப்போ நான் இதை கனெக்ட் பண்ணல. லைட் எரிஞ்சு இந்த லைக் ஹோல்ஸ் வழியாக தெரியும். இந்த ஒயிட் இருக்கிற இடத்துலலாம் வந்து கொஞ்சம் சட்டலாக தெரியும், சூப்பராக தெரியும். அதுக்காக
அண்ட் பின்னாடி இருக்கிறது வந்து நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து பண்ணது. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சது, பட் ஃபினிஷ் பண்ணது அவங்க தான். அது வந்து லைட் எரியும். ஸோ இருங்க, நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ கீழே வந்து இதில் ஆக்சுவலி லைட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் ப்ரைட்டாக தெரியும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் பண்ண லைட் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ நைட் லைட் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணோம். இது வந்து பேப்பர் அப்புறம் தெர்மாக்கோலில் பண்ணதுனால நைட் ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்பப்போ மட்டும் போட்டுக்கிறது. நைட் லைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டு எந்திரிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் பளிச்சுட்டு இருக்கணும், மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் லைட் இருக்கணும் அப்படின்னா நான் அந்த லைட் தான் ஆன் பண்ணிக்குவேன். நான் நைட் எந்திரிச்சு தண்ணி குடிக்கும் போதுலாம் இந்த லைட் தான் ஆன் பண்ணிப்பேன். ஸோ ரொம்ப சட்டிலாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து தூங்குறவங்களையும் இது வந்து டிஸ்டர்ப் பண்ணாது, அது மாதிரி இருக்கும் இந்த லைட்டு. அதுக்கப்புறம் என்னோட ட்ராக்கர் இங்கே வைக்கணும். ட்ராக்கர் இப்போ இல்லை, நான் அங்கே வச்சு பிளான் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே ஹால்லே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ட்ராக்கர் இதெல்லாம் வைக்கிறதுக்காக தான் இந்த கொஞ்சம் ஸ்பேஸ் மட்டும் நான் அதுக்காக விட்டு வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் இந்த இதில் இருக்கணும். ஆனால் எப்படி நிறையா கடந்துச்சுன்னு பார்த்தீங்களா. கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பன் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து டுட்டோரியல்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இப்போ டின்னர் ரெடி பண்ணோம். இப்போது ஹஸ்பண்ட்க்கு வந்து திடீர்னு ரசம் சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்கான். அதனால் ரசம் அதுக்கப்புறம் ரைஸ் அதெல்லாம் வந்து டின்னருக்கு இப்போ செய்யணும். அந்த செய்கிற ப்ராசஸில் தான் இப்போ இறங்கிட்டேன். ரசத்துக்கு புளி ஊற வச்சாச்சு, ரைஸும் வந்து ஊற வச்சாச்சு. எனக்கு வந்து ரசம் மட்டும் சாதத்து கூட இறங்காது. அதனால என்னென்னா வாழைக்கருவாடு கொஞ்சம் இருக்குது வாங்கி வச்சுது, அதையும் வந்து இப்போ ஃப்ரை பண்ணலான்னு இருக்கேன். எப்படி ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்றதும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து குக் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிடலாம். இந்த வாழைக்கருவாடு தான் குக் பண்ண போகிறேன். கருவாடை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஓரத்தில் வந்து அதோட ஃபின்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோன்னே இது வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அப்போ நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கட் ஆகிடும். அதுக்கப்புறம் சில கருவாடில் இந்த மாதிரி நல்லா சைடில் வந்து வேஸ்ட் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சதையோடு சேர்ந்து பிஞ்சு வந்துடும். அதுக்கு பதிலாக நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஸோ இப்போ கருவாடு எல்லாமே நல்லா கழுவியாச்சு, சைடில் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கருவாடு கூட கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன் அந்த மாதிரி மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அப்படியே வந்து நல்லா தண்ணியில் அடுப்பில் வச்சு சுட வைக்க வேண்டியதான். லைட்டாக அது வந்து பாயில் ஆகணும், அவ்வளோதான். ஒன்று வந்து ஜெர்ம்ஸ் வந்து நல்லா போயிடும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லைட்டாக ஒரு அரை வேக்காடுக்கு வந்து குக் ஆயிரும். ஸோ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது நம்மளுக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் இது வரைக்கும் இந்த வேலை பண்ணி முடித்தாலே வந்து மெஜாரிட்டி ஒர்க் முடிஞ்சதாக நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட் ஆயில் ஊற்றி மிளகாய்த்தூள் உப்பு மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் அது பச்சை வாசனை போன உடனே அதுக்கு மேலே கருவாடு போட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதான். உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் அது கொஞ்சம் அதில் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும், கொஞ்சம் ஹார்டாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஆயிலில் விட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும். ஸோ இப்போது கருவாடு வந்து வெந்துட்டுருக்கு. வெந்து முடிஞ்ச உடனே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து ஆயில் எடுத்து சாட்டே பண்ணிடணும். மெயினாக இந்த கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே வாங்கி ஸ்டாக் வச்சுக்கலாம், கெட்டு போகாது சீக்கிரமாக. ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் அப்படியே வீட்டை நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும். உங்களுக்கு எதுவுமே சமைக்கிறதுக்கு தோணலை, சமைக்க பிடிக்கல அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ரைஸ் மட்டும் வச்சுக்கோங்க. ரைஸில் வந்து வெறும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு பசிஞ்சுக்கோங்க, தண்ணி சாப்பாடு. அது கூட இந்த கருவாடு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் வந்து இது மாதிரி தண்ணி சாப்பாடு சாப்பிட மாட்டேன். பழைய சாப்பாடு சாப்பிடுவோம், இந்த தயிர் ஊற்றி நம்ம பசஞ்சு சாப்பிடுவோம், அது மாதிரி சாப்பிட்டது தான் பழக்கம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சாப்பிட்டது கிடையாது. என் ஹஸ்பண்ட் தான் வந்து இதை பழக்கினது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு கூட இதை சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு. அதுலேருந்து நானே வந்து இது சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள், பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கடுக விட்டுறாதீங்க, லைட்டாக வந்து அது கலர் மாறும், ஒரு மாதிரி கொஞ்சம் டார்க் டோனாக மாறினோடனே நம்ம வேக வச்சுருக்க கருவாடை வந்து உள்ளே போட்டு ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் தான் ரெடி ஆகிடும். நடுவில் ஒரு வாட்டி திருப்பி விட்டுருங்க, அவ்வளோதான்.